வணக்கம் நண்பர்களே. பச்சை நிறமே பச்சை நிறமே அப்படின்ற மாதிரி இந்த பூ வந்து இது வந்து ரோஸ் வந்து பச்சை கலரில் இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து சைனா ரோஸு. சைனாவில் வந்து நாட்டுடைய வளமையை குறிக்கும் அப்படின்ட்டு இந்த சைனா ரோஸ் எல்லார் வீட்லேயும் நிறைய பேர் வளர்ப்பாங்களாம். இது பூக்கள் வந்து இதழ்கள் வந்து இலை மாதிரியே இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. இது நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கிற புது வரவு. இது எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.